டாடா கொடுத்ததுலேயே ரொம்பவே ஒர்த்தான அப்டேட் இந்த அல்ட்ராஸ்க்கு தான். 2025 மாடல் டாடா அல்ட்ராஸோட லான்ச் ஈவெண்ட்டுக்கு FPL டாடா தஞ்சாவூர்ல நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்கே இந்த பைக்கில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். டிசைனை மெருகேற்றுற வகையில் LED ஹெட்லைட்ஸ், கனெக்டட் டைலைட்ஸ், ஃப்ளாஷ் ஹேண்டில்ஸ் மாதிரியான விஷயங்கள் கொடுத்துருக்கிறது டிசைனாக பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்கு. இன்டீரியர் முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்பவே சூப்பராகவே மாறி இருக்கு. ட்வின் 10.25 இன்ச்சஸ் டச் ஸ்க்ரீன் வந்து கொடுத்துருக்காங்க, ஒயர்லெஸ் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. சகல வசதிகளும் இருக்கிற மாதிரி தான் இந்த பைக்கில் வந்து உருவாக்கியிருக்காங்க. கம்ஃபர்ட்லையும் ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டாக போயிருக்காங்கன்னு சொல்லலாம். ரியரில் தை சப்போர்ட்லாம் வேற லெவலில் கொடுத்து ரியர் சீட்டோட கம்ஃபர்ட்டே ரொம்பவே சூப்பராக இருக்கிற வகையில் வந்து பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி டாடா அல்ட்ராஸ் 5 ஸ்டார் ரேட்டிங் கார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சேஃப்டிலையும் அடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரி 6 ஏர்பேக், 360 கேமரா, ESP அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே கொடுத்து சேஃப்டிலையும் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு ஹேட்ச்பேக்ல டீசல் கார் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லை. அல்ட்ராஸ்ல மட்டும்தான் இப்போ வரைக்கும் டீசல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இது இல்லாமல் பெட்ரோல், CNG வேரியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டாடா அல்ட்ராஸ்ல இருக்கு. உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா டாடா பண்ணதுலேயே ஒர்த்தான அப்டேட்ஸ் இந்த காருக்கு தான். இந்த காரை பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு FPL டாடா தஞ்சாவூர் கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க.